ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு 5D Moms. இன்றைக்கி நம்ம 5D Momஸில் என்ன பார்க்க போகிறோன்னா தூதுவளை ரசம் தாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சுத்தமாக போயிடும். அது இல்லாமல் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். தூதுவளை ஒரு கைப்பிடி அளவுங்க. இதில் சின்ன சின்ன முள் இருக்கும், அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். 2 சின்ன தக்காளி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, புளி ஒரு சின்ன கப் அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துருக்குறோம். ஒரு 5-6 வெங்காயம், சின்ன வெங்காயம், 5 பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் மிளகும், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 2 வரமிளகாய். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் எடுத்துக்கலாம். இது தாங்க தேவையான பொருட்கள். இப்போ இது எல்லாத்தையும் வணக்கி நம்ம ரசம் வைக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இது நெய்யில் வணக்கணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணி வணக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய், பூண்டு, இதோடய நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகம், மிளகு, தனியா. இதெல்லாம் லைட்டாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம தூதுவளையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தூதுவளையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு வர அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிடலாம். இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட நம்ம 2 தக்காளி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு ஒரு சுற்று விட்டுட்டு அப்புறமா நம்ம அந்த தக்காளியும் போட்டு மறுபடியும் ஒரு நல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் புளிக்கரைசல் எடுத்து ஊற்றிக்கிறேன். அடுத்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மல்லித்தலை. இதோட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பேஸ்ட் ஃபுல்லாக ஆட் பண்ணி ரசம் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டோம். எண்ணெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டிங்கன்னா போதும், ஏன்னா நம்ம ஆல்ரெடி நெய் விட்டு அதை கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மிக்ஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரசம் இப்போ கொதி வருது. நல்லா ஒரு கொதி வந்தோடனே ஃபுல்லாக பபிள்ஸ் வந்தோடனே நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்மளோட தூதுவளை ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். சளி பிடிச்சாலும் ஒரு 3 நாளைக்கு இதை நீங்கள் ரெகுலராக கொடுத்தீங்கன்னா சளி எல்லாம் உங்களுக்கு வெளியில் வந்துடும். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.